அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் நம்மளுடைய வீடியோவில் வாஷிங் மிஷின் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு தான் நான் காட்ட போகிறேன். என்கிட்ட இருக்கிறது வந்து டாப் லோட் வாஷிங் மிஷின் தான் இருக்குது. ஸோ அந்த வாஷிங் மிஷின் பார்த்திங்கன்னா நம்ம அந்த வாஷிங் மிஷின் ஓப்பன் பண்ணக்கூடிய அந்த டோர் இருக்கு இல்லையா, அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி நமக்கு அதோடைய பெண்டிங் இருக்குல்ல, பெண்ட் ஆகிற இடம், அதே போல் வாஷிங் மிஷின்குள்ளக்க பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய அந்த ரின்ஸ் ஆகக்கூடிய இடங்கள், அப்புறம் மேலே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நமக்கு வரும் இல்லையா, வாஷிங் மிஷின் உள்ளே போகிறதுக்காக உள்ள பைப் கிட்ட இருக்கிற அந்த ஒரு குழி மாதிரி இருக்கிற இடம், இப்படி குட்டி குட்டி பெண்டிங் எல்லாம் இருக்கும்ல, குட்டி குட்டி பெண்ட் ஆகிற இடங்கள், அப்புறம் வந்து டூல்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள், அதே போல் வந்து டோருடைய ஓப்பனிங் ஸ்பேஸில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான குட்டி குட்டி தூசி தான். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி தூசி இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம துணி துவைக்கும் போதும் உள்ளே நிறையா நமக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த வாஷிங் மிஷின் இருக்குது பார்த்தீங்களா, நான் வந்து ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி க்ளீன் பண்ணேன். இப்போ 2 மாதம் கழிச்சு தான் இப்போ நான் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். மந்த்லி வந்து நம்ம வாஷிங் மிஷின் உள்ளே க்ளீன் பண்ணுவேன் நான். அதே போல் 2 மந்த்ஸ்க்கு ஒரு தடவை வெளியிலேருந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக உள்ள வரைக்கும் க்ளீன் பண்ணுவேன். வீக்லி வந்து உள்ளே இருக்கிற அந்த ஒரு பைப் மாதிரி ஒன்று இருக்கும். கண்டிப்பாக நான் வீடியோட எண்டில் காட்டுறேன் அது எப்படி வாஷ் பண்ணணுன்னு. அந்த ஒரு ஃபில்டரை வந்து நம்ம வீக்லி கண்டிப்பாக நம்ம வாஷ் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம வாஷ் பண்ணும்போது உள்ளேருந்து தண்ணி வந்து கீழே நமக்கு தண்ணியில் அந்த துணி துவைக்கிறதுக்கு ஊற்றும் இல்லையா, அந்த டப்பில். ஸோ அந்த இடமும் கம்ப்ளீட்டாக நம்ம வந்து எப்படி க்ளீன் பண்ணலாம், ரொம்ப உள்ளே பண்ண முடியலனாலும் வெளியில் பாசி பிடிச்சிருக்கும் சில வாஷிங் மிஷினில். ஸோ அதெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இங்கே நான் வந்து ஒரு தட்டையாக பார்க்குறதுக்கு ஒரு ஃப்ளாட்டான ப்ரஷ் ஒன்று யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த ஃப்ளாட்டான ப்ரஷ் வச்சு சைடில் இருக்கிறது எல்லாமே வந்து நான் க்ளீன் பண்ணுறேன். நான் ஃபஸ்ட் க்ளீன் பண்ணும்போது உள்ளே ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணாமல் வெளியில் கம்ப்ளீட்டாக எல்லாமே க்ளீன் பண்ணுறேன். ஏன்னா வெளியில் க்ளீன் பண்ணும்போது உள்ளேயும் அந்த தூசி விழும் இல்லையா, ஸோ உள்ளே எதுவுமே இப்போ நான் தொடலை. வெளியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைட்ஸ்லலாம் வந்து நல்லா போய் இந்த ஃப்ளாட்டான ப்ரஷ்ஷாக இருக்கிறதுனால அண்ட் குட்டியாகவும் இருக்கிறதுனால ப்ரஷ்ஷுடைய டிப்ஸ் எல்லாம் வந்து நமக்கு நல்லாவே ஈஸியாக க்ளீன் பண்ண முடியும். ஸோ அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ தூசி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி இடங்கள்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து சில பேர் டூத் ப்ரஷ் யூஸ் பண்ணுவாங்க. டூத் ப்ரஷ்ஷுடைய ப்ரஷ்ஷு ஈஸியாக தான் க்ளீன் பண்ணும், ஆனால் வந்து அந்த ஹெட் பார்ட் வந்து இடிக்கும். அதனால் இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிற கொஞ்சம் ப்ரஷ்ஷஸுடைய சைஸ் வந்து அதிகமாக நீளமாக இருக்கிற மாதிரி ப்ரஷ் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி நம்ம நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சைட்ஸ்லலாம் ஒரு டிஷ்யூ வச்சு நம்ம வந்து தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக நமக்கு அந்த டிஷ்யூவில் வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி மாதிரி தொட்டுக்கலாம். அதை பழைய துணி இருந்தாலும் தண்ணி தொட்டுட்டு நம்ம அப்பப்போ அந்த ப்ரஷ்ஷால் க்ளீன் பண்ண நம்ம அதெல்லாம் தொடச்சி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது எவ்வளோ வருது பாருங்கள் தூசி. ஸோ நம்ம வெளியில் இருக்கிற இடத்த நம்ம முடிச்சாச்சு. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த டோர்ஸில் இருக்கிற இடத்த க்ளீன் பண்ண போகிறேன். அங்கேயும் நான் அந்த ப்ரஷ்ஷை தான் யூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு மேலக்க இருக்கிற ஒரு ரொம்ப மைன்யூட்டான டஸ்ட் இருக்கும்ல, ஊதுனாலே அது போயிடும். அந்த மாதிரி டஸ்ட்டெல்லாம் ஃபஸ்ட்டு நான் டஸ்ட் பண்ணி எடுத்துடுறேன். ஸோ உள்ளக்க மைன்யூட்டாக நிறைய ஓட்டைகள் இருக்குது குட்டி குட்டியாக, அதிலலாம் நிறைய இருக்கும். ஸோ சைட்ஸில், அப்புறம் அந்த டோருடைய கனெக்ஷன் பேஸ் இருக்குல்ல, இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு இவ்வளோ தூசி இருக்க நம்ம நினைக்கவே மாட்டோம். அவ்வளோ தூசி உள்ளக்க வந்து நமக்கு அடங்கியிருக்கும். இது போல் ஒரு ஈர துணி எடுத்துக்கலாம். நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் இங்கே அப்படின்னா, அதில் கொஞ்சம் தண்ணி நல்லா புழிஞ்சிட்டு நான் வந்து சைட்ஸ்லலாம் நல்லா அதை விட்டு எடுக்கிறேன். ஸோ வந்து அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 மடிப்பு மட்டும் இல்லைனா ஒரு மடிப்பு வச்சு இந்த மாதிரி ஒரு மெல்லிசான இடங்களில் டோருக்கு இடுக்கலலாம் பண்ணும்போது பாருங்கள் எவ்வளோ தூசி வருதுன்னு. ஸோ இது எல்லாமே வந்து என்னாகும், நம்ம மூடி ஓப்பன் பண்ணும்போது திறக்கும் போது துவைக்க போகிற துணியில் இல்லை துவைக்கிற துணியில் துவைச்சதுக்கு அப்புறம் பார்த்திங்கனாலும் குட்டி குட்டி தூசிகள்லாம் இருக்கும். ஸோ இதை நம்ம கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிடலாம். நம்ம டஸ்ட்டு பண்ணக்கூடிய டோர் இருக்குல்ல, அந்த டோர்ஸ்லேயுமே ஈர துணி வச்சு கூட நம்ம ஃபைனலாக நம்ம கண்டிப்பாக துடைக்கணும். ஸோ எல்லாமே நீங்கள் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் சைட்ஸ்லலாம் கூட நல்லா நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. ஈர துணி வச்சு பண்ணும்போது குட்டி குட்டி மண் தூசி எல்லாமே நமக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி நல்லா நம்ம வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். எவ்வளோ தூசி வந்திருக்கு பாருங்கள். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, சைட்ஸ்லலாம் ஆல்ரெடி நம்ம வந்து டஸ்டிங் பண்ணதுனால அந்த சைடில் இருக்கிற தூசி மண் எல்லாத்தையுமே நான் கம்ப்ளீட்டாக வந்து தொடச்சி எடுத்துடுறேன். ஸோ நமக்கு வந்து மேலே இருக்கிற ஏரியா நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சிருக்கோம். இப்போது உள்ள தண்ணி வருது இல்லையா, தண்ணி வரக்கூடிய அந்த இடத்துல அந்த துணியை வந்து லைட்டாக மடக்கிட்டு நான் வந்து ஃபுல்லாக துடைக்கிறேன். எவ்வளோ மஞ்சள் கலரில் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து தண்ணி வந்துட்டு தானே இருக்குது, அந்த இடத்துல என்ன இருக்க போதுன்னு நம்ம நினைப்போம். ஸோ அந்த தண்ணியுமே அந்த கலரை வந்து மாற்றிருக்கும். ஸோ நல்லா நம்ம அதே மாதிரி மடித்து நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். ஸோ நம்மளால் உள்ளே ரொம்ப இன்டீரியராக போய் க்ளீன் பண்ண முடியலனாலும் இதெல்லாம் வந்து குட்டி குட்டி டிப்ஸ் தான். ஸோ இதெல்லாம் க்ளீன் பண்ணும்போது நமக்கு ஸ்மெல் வராது, நம்ம துவைக்கிற துணியில் அந்த தண்ணியிலேருந்து நமக்கு ஸ்மெல் வராது. ஸோ இந்த மாதிரி இந்த ப்ரஷ் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளேயும் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரஷ்ஷுடைய இது வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக பெண்ட் ஆகாத இடத்துக்கு எல்லாமே நமக்கு வந்து டூத் ப்ரஷ் கூட யூஸ் பண்ணி க்ளீன் பண்ண முடியாத இடத்துக்குமே இந்த ப்ரஷ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இப்போ இந்த துணி வச்சு
நான் என்ன பண்ணுறேன், அந்த ட்ரம்முடைய மேல் பகுதி இருக்குல்ல, அதில் ஃபுல்லாக நிறைய டஸ்ட் இருக்குது. குழன்னு டஸ்ட் இருக்கும், இல்லைனா ஏதாவது வந்து அந்த ஃபேப்ரிக் உடைய நூல் மாதிரி, அப்புறம் டஸ்ட் இருக்கும். சர்ஃப் நம்ம என்னுடைய மிஷினில் வந்து சர்ஃப் எல்லாம் வந்து நான் மேலேயே தான் போடுற மாதிரி இருக்கும். அதுக்குன்னு தனி டோர்ஸ் கிடையாது, பாக்ஸ் கிடையாது. அதனால் என்னாகும், நான் போடும்போது அங்கங்கே அப்படியே வந்து தெளிச்சிடுற மாதிரி இருக்கும். ஸோ அது அப்படியே இருந்து குழன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக நான் க்ளீன் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு நான் என்ன பண்ணுறேன், அந்த துணியிலே க்ளீன் பண்ணுறேன். முடியாத பட்சத்துக்கு நான் என்ன பண்ணேன்னா, பட்ஸ் வச்சு நான் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன் எப்படி பண்ணோன்னு. ஸோ நீங்கள் வந்து அந்த துணியை வந்து அடிக்கடி நீங்கள் க்ளீன் பண்ணிகிட்டே இருங்க. தண்ணி வச்சுட்டு அலசிட்டே இருங்க அந்த துணியை. தூசி இருக்கிற துணியிலே நீங்கள் தொடச்சிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தொடச்சாலும் போகாது. ஸோ அப்பப்போ அலசிக்க வேணாம் அந்த துணியை. ஸோ உள்ளக்கு எந்த அளவுக்கு எடுக்க முடியுதோ எடுத்துகிட்டு, எடுக்க முடியாத கார்னர்ஸ்க்கெல்லாம் நம்ம வந்து பட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். பட்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பட்ஸை வந்து கொஞ்சோண்டு தண்ணி வச்சு நனைச்சிக்கலாம். தண்ணி வச்சு ஈரம் பண்ணதுக்கு அப்புறமா இந்த பட்ஸில் நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டுறேன். ஸோ எல்லாத்துடைய கார்னர் பாருங்கள், அந்த ட்ரம்மை நான் கொஞ்சம் இழுத்து உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டுறேன். ரொம்ப மெனக்கடவே வேணாம், லைட்டாக எடுத்தாலே அந்த கார்னரில் இருக்க எல்லா டஸ்ட்டுமே உங்களுக்கு வந்துடுது பாருங்கள். அது ஒரு டிஷ்யூ வச்சோ இல்லை ஒரு ஈர துணி வச்சோ நீங்கள் அதை க்ளீன் பண்ணி உடனே எடுத்துருங்க. ஸோ எல்லா கார்னர்ஸில் இருக்கிற டஸ்ட்டையுமே நான் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக நான் க்ளீன் பண்ணிடுறேன். இந்த க்ளீனிங் வந்து ஒரு 2 monthsக்கு ஒரு தடவை நீங்கள் பண்ணாலே போதும். இவ்வளோ டீப் க்ளீன் பண்ணாலே போதும். வீக்லி அப்போ நான் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளியில் இருக்கிற இடத்த டோரை மட்டும் நீங்கள் வந்து அடிக்கடி நீங்கள், ஏன்னா டோர்ஸில் தான் வந்து மேலே இருக்கிறதுனால அடிக்கடி நிறைய தூசி படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு எவ்ரி 3 days ஆர் 4 days ஆர் 1 week நீங்கள் வந்து வீட்டில் தூசி தட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் மேலே டோர்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து தூசி தட்டிக்கலாம். ஸோ மேலே இருக்க தூசி கூட கீழே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது மிஷின்குள்ளே. ஸோ நம்ம கண்டிப்பாக அதை க்ளீன் பண்ணிடுறது நல்லது. நான் பட்ஸ் வச்சு கம்ப்ளீட்டாக அந்த ஒன் சைடில் இருக்கிற எல்லாத்தையுமே நான் வந்து ஓரளவுக்கு எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். இதே ப்ரொசீஜர் படி தான் ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த ட்ரம்முடைய அதர் சைட்லேயுமே இதே ப்ரொசீஜர் யூஸ் பண்ணி நீங்கள் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிக்கோங்க. மெயினாக உள்ளக்க இருக்கிற டஸ்ட்டு தான் நம்ம வந்து ஸ்மெல் கொடுக்கும். நிறைய பேர் கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க, இந்த மாதிரி என்னுடைய துணி துவைச்சதுக்கு அப்புறம் கூட ஸ்மெல் அடிக்குது, கம்ஃபர்ட் ஊற்றினாலுமே என்னுடைய மிஷின் வந்து ஸ்மெல் கொடுக்குதுன்னு. ஸோ நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டி டஸ்ட்டு உள்ளே இருக்கிறனால தான் நமக்கு அந்த ஸ்மெல் கொடுத்துட்டே இருக்கும் அந்த குழப்பில். ஸோ இப்போ நம்ம வந்து டோரில் இருக்கக்கூடிய டஸ்ட்டெல்லாம் எடுத்துடலாம். டோர் வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஃபோல்டிங் மாதிரி இருக்கும் என்னோடது. சிங்கிளாகவே நம்ம ஓப்பன் பண்ண முடியாது. ஸோ அதில் என்னென்னா, அந்த ஃபோல்ட் ஆகக்கூடிய இடத்துல நிறைய குட்டியாக நிறைய தூசி இருக்குது. அந்த மண் மாதிரி தூசி மாதிரி இருக்கிறது எல்லாமே நான் கம்ப்ளீட்டாக என்ன பண்ணுறேன்னா, உள்ளக்க வந்து பட்ஸ் யூஸ் பண்ணி ப்ளஸ் அந்த துணி வச்சே நான் ஒரு பக்கமாக அந்த கார்னரில் வச்சு கம்ப்ளீட்டாக தொடச்சி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி குட்டி டஸ்ட்டு நீங்கள் க்ளீன் பண்ணும்போது மேலே பாருங்கள், நான் மேலே சைடில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் தான் நான் நடுவில் இருக்க அந்த குட்டியான டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணுறேன். காரணம் என்னென்னா, இப்போ நம்ம ஃபுல்லாக டஸ்ட்டாக இருக்கும்போது நீங்கள் உள்ளே க்ளீன் பண்ண டஸ்ட்டு இருந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு போயிடுச்சா இருக்கா தெரியாது. ஸோ நம்ம கம்ப்ளீட்டாக சுற்றிலமாக எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு நடுவில் அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா என்னென்ன இருக்குது, டஸ்ட்டு எவ்வளோ நம்ம தொடச்சி எடுத்துருக்கோங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இதை வந்து கம்ப்ளீட்டாக நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். அதாவது இந்த டோருடைய அடிப்பகுதி, நடுப்பகுதி, மேல் பகுதியை நான் ஃபுல்லாக தொடச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி உள்ளே வருதுல்ல, தண்ணி உள்ளே வரக்கூடிய அந்த பைப் மேலே இருக்கக்கூடிய அந்த பைப் வந்து உள்ளக்க வந்து நிறைய அந்த டஸ்ட் இருக்கும். ஏன்னா அது எப்போவுமே மூடி இருந்தாலுமே அந்த இடத்துல டஸ்ட்டு படியும். ஸோ அதை வந்து க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் ஈஸி தான். நான் என்ன பண்ணுறேன், அந்த இடத்துல பட்ஸ் யூஸ் பண்ணி அந்த நடுவில் இருக்கிற இடுக்கில் இருக்கிற எல்லா தூசியுமே நான் வந்து பட்ஸ் யூஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக எடுத்துடுறேன். அதே போல் அதுக்கு சைடில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கேப்லேயுமே எடுத்துட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டோருடைய 2 கனெக்ஷன் பகுதி இருக்குல்ல சைட்ஸில், ஸோ அதை வந்து நான் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணுறேன். அந்த கனெக்ஷன் பகுதியில் தான் உள்ளக்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் ஈஸியாக க்ளீன் பண்ண முடியாது. அதையும் நான் என்ன பண்ணுறேன்னா பட்ஸ் வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துடுறேன். இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது வாட்டர் மட்டும் போதுமா, இல்லை வினிகர் அந்த மாதிரி ஏதாவது ஆட் பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். நம்ம வந்து வாஷிங் மிஷின் மோஸ்ட்லி எந்த கலரில் இருக்கும், நமக்கு வந்து ஒரு ஐவரி கலரில் தான் நமக்கு எல்லாருக்குமே இருக்கும், இல்லை ஒயிட் கலரில் இருக்கும். ஒயிட் கலரில் இருக்கும் போது என்ன ப்ராப்ளம் ஆகும், பளிச்சுன்னு இருக்கும் போது என்னென்னா அது ஒரு மாதிரி கரை மாதிரி படிய ஆரம்பிச்சிடும், பிளாக் கலரில் இல்லை க்ரே கலரில். ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா அந்த இடத்துல மட்டும் நமக்கு வந்து வாட்டர் கொஞ்சோண்டு மிக்ஸ் பண்ணி வினிகரில் துணியாலே நல்லா அழுத்தி தொடச்சிட்டு வந்தோம் அப்படின்னா போயிடும். நாள் பட அது ஏன் இருந்துகிட்டே இருக்குது, ஒரு கரை மாதிரி இருந்துகிட்டே இருக்கே, ஏன் அப்படின்னா நம்ம அதிகமாக துடைக்காததுனால தான். விட்டுட்டோம் அப்படின்னா அந்த டஸ்ட்டே அப்படியே அதில் வந்து படிஞ்சிரும். ஸோ லைட்டாக இருக்கக்கூடிய கலர்ஸில் இருக்கக்கூடிய அந்த ப்ராப்ளம்னா இதுதான். நம்ம அடிக்கடி தொடச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது போயிடும். இப்போ இதில் சைடில் இருக்கக்கூடிய எல்லா டஸ்ட்டுமே நான் சொன்ன மாதிரி பட்ஸ் யூஸ் பண்ணி நான் கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே எடுத்துட்டேன்.
இப்போ வாஷிங் மிஷினோட மேலே இருக்கக்கூடிய அந்த டோரோட கனெக்ஷன் இருக்குல்ல, அப்போது நம்ம ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணக்கூடிய இடம், அங்கே வந்து பெருசாக எந்த ஒரு கேப்புமே இருக்காது. ஒரு துணி வந்து உள்ளே நம்ம வந்து மைன்யூட்டாக நம்ம ஃபோல்ட் பண்ணி உள்ளே வைக்கிற அளவுக்கு தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அதோடைய கார்னர் மட்டும் உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி நான் தொடச்சி எடுக்கிறேன். அப்படி எடுக்கும்போது உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த தூசி எல்லாமே வந்துடும். அந்த தூசி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப மைன்யூட்டாக இருக்கும். அந்த டோர் நம்மளால் கழட்டவும் முடியாது. ஸோ அதை வந்து துடைக்கிறது கஷ்டம். இந்த மாதிரி அந்த துணியை ஃபோல்ட் பண்ணி நம்ம துடைச்சோம் அப்படின்னா உள்ளுக்குள்ளே இருக்கிறத மேக்ஸிமம் நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். வெளிப்பக்கம் தொடச்சோம் இல்லையா, அதை உள்ளக்குள்ளே பார்க்கும்போது இந்த பிளேஸ் தான் அது சைடில், அதையும் நம்ம நல்லா தொடச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய டோர் க்ளீன் பண்ணது கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இது வாஷிங் மிஷினுடைய சைடு பிளேஸ். சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பைப்பை ட்ரெயின் பண்ணிட்டதுக்கப்புறம் மாட்டுவோம் இல்லையா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கார்னர் ஃபுல்லாக இந்த மாதிரி தூசி படிஞ்சிருக்கு. ஸோ நான் என்ன பண்ணுறேன், வெளியில் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு தொடச்சிடுறேன். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி அப்போ தான் நான் நடுவில் இருக்கிற அந்த குட்டி குட்டி இது டர்ட் துடைக்கும் போது எவ்வளோ நான் தொடச்சிருக்கேன், இன்னும் எவ்வளோ துடைக்கணுங்கிறது எனக்கு தெரியும். ஸோ வெளியில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன், அந்த துணியை உள்ளே மைன்யூட்டாக நான் வந்து உள்ளே வச்சுட்டு நல்லா அப்படி ப்ரெஸ் பண்ணிகிட்டே நம்ம க்ளீன் பண்ணும் போது என்ன ஆகும்னா அதில் இருக்கிற அந்த டஸ்ட் எல்லாமே வருது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணாலே போதும். ரொம்ப வந்து ஹார்டான ப்ரஷ் எல்லாம் போட்டு க்ளீன் பண்ணும்போது மேபி அந்த வாஷிங் மிஷின் வந்து நமக்கு டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருத்தர் ஒவ்வொரு மாதிரி வாஷிங் மிஷின்ஸ் வச்சுருப்போம். உங்ககிட்ட இருக்கிற வாஷிங் மிஷினில் இருக்கிற அந்த கனெக்ஷன், அந்த டோருடைய அந்த அமைப்பு, அந்த நட்டெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த போல்ட்டெல்லாம் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் உள்ளே நீங்கள் பட்ஸ் வச்சு க்ளீன் பண்ணுங்கள், ரொம்ப டேமேஜ் பண்ணாமல். ஸோ வெளியிலே இதை நான் நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். ஒரு பக்கம் மட்டும் இதை நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நான் அதை எப்படி க்ளீன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் க்ளோஸ்அப்பில் கூட நான் உங்களுக்கு காட்டுறேன் இப்போது. ஸோ அது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு அப்படியே அதெல்லாம் ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நம்ம டீப்பாக க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஸ்மெல்லாம் நமக்கு வராது. இப்போ ஒன் சைட் க்ளீன் பண்ணிட்டு நெக்ஸ்ட் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. வெளியில் ஃபஸ்ட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன், அதோடைய கேப்பில் வந்து அந்த துணி வச்சு நல்லா கம்ப்ளீட்டாக தொடச்சிக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போதும் நமக்கு க்ளீனிங்க்கு வந்து ஈஸியாக இருக்கும், ரொம்ப சிரமப்பட தேவையில்லை. வாஷிங் மிஷினுடைய கீழே வாஷிங் மிஷினை வந்து தூக்கி ஹோல்ட் பண்ணுறதுக்காக ஒரு இடம் இருக்கும். அந்த இடம் அப்புறம் சைட்ஸ் எல்லாமே வந்து நம்ம கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணுறோம். நான் வச்சுருக்க வாஷிங் மிஷின் வந்து ஒரு ஸ்டீல் போர்ட், அதனால என்ன ஆகும், ஸ்டீல் பாடிங்கிறதுனால துரு பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் வந்து ஃபஸ்ட்டு வினிகர் இதில் கண்டிப்பாக ஆட் பண்ணவே மாட்டேன். நான் என்ன பண்ணுறேன், வெறும்னே வந்து ஈரத்துணியில் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு ட்ரையான க்ளோத் வச்சு உடனே இமீடியட்டாக அதை நான் வந்து ட்ரை பண்ணிடுறேன். நான் இந்த வாஷிங் மிஷின் ஒரு 7 இயர்ஸாகவே யூஸ் பண்ணுறேன். ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு துருவுமே பிடிச்சதே கிடையாது. ஆக்சுவலாக இப்போ தான் நான் இந்த வருஷம் தான் வெளியில் போட்டு வச்சுருக்கேன். முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா நான் வந்து டாய்லெட்டில் தான் வச்சுருப்பேன். ஆனால் நமக்கு வாஷிங் மிஷினில் வந்து கவர் எல்லாம் போட்டு இது மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டோம், நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா இதில் எந்த துருவுமே இல்லை பாருங்கள். அந்த வாஷிங் மிஷினுடைய வெளிப்பகுதி மேலே கீழே எல்லா இடத்துலையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். நல்லா நீட்டாக க்ளீனாக நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா துரு பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது. ஸோ நம்ம மெயின்டைன் பண்ணுறதுல தான் இருக்குது. இப்போ நம்ம வாஷிங் மிஷினுடைய வெளியும் நல்லா நம்ம வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வாஷிங் மிஷினுடைய கவர் போட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி கவர்ஸ் வந்து உங்களுக்கு ஆன்லைன்லேயே கிடைக்கிது. அதுக்கான லிங்க்கு கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த கவர்ஸ் வந்து ஈஸியாக வாஷ் கூட பண்ணலாம். சில கவர்ஸ் வந்து குவாலிட்டி டிஃப்ரென்ஸ் இருக்கும், வாஷ் பண்ணிங்கன்னா அவ்வளோ தாங்காது. அப்படின்னா நீங்கள் வந்து வேறு ஒரு கவர் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்மளுடைய வாஷிங் மிஷின் உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு ஃபில்டர் இருக்கு இல்லையா, இந்த ஃபில்டரை கழட்டி எடுத்தோம் அப்படின்னா உள்ளே பாருங்கள் ஒரு 2 மந்த்ஸாக க்ளீன் பண்ணலன்னா இதை விட பயங்கரமாக இருக்கும். இது வந்து 1 வீக்குக்கு முன்னாடி க்ளீன் பண்ணது. 1 வீக்காகவே இப்படி இருக்குன்னா இது நம்ம எடுக்காமல் நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறதே தெரியாது. அது வெளியிலலாம் அந்த அந்த ஒரு தடவை துணி துவைக்கும் போது இதில் இருக்கிற அழுக்கெல்லாம் அந்த துணியில் ஏறிட்டே இருக்கும். வீக்லி இதை கண்டிப்பாக நம்ம க்ளீன் பண்ணி தான் ஆகணும், சரிங்களா? ஸோ இதை மாதிரி இதை எடுத்து அப்படியே நம்ம வந்து டஸ்ட்பினில் போட்டுட்டு இதை எப்படி வாஷ் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். உள்ளே இருக்கிற ஃபில்டர்ஸ் அண்ட் அந்த மாதிரி ஒரு ரப்பர் கனெக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிறது. நம்ம போய் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக என்ன பண்ணிடக்கூடாது, நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த ஃபில்டரெல்லாம் நம்ம டேமேஜ் பண்ணிடக்கூடாது. ஸோ ஃபஸ்ட்டு ரன்னிங் வாட்டரில் இருக்கக்கூடிய எல்லா டஸ்ட்டையுமே நீங்கள் ரன்னிங் வாட்டரில் எடுத்துகிட்டு நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய அந்த சோப் வந்து சாதாரண ஹேண்ட் வாஷ் போட்டு தான் நான் வந்து க்ளீன் பண்ணுறேன். மைல்டான ஒரு ப்ரஷ் வச்சு நீங்கள் டூத் ப்ரஷ் கூட யூஸ் பண்ணலாம். உங்கள் ஃபோர்ஸை ரொம்ப நீங்கள் அதில் காட்டாதீங்க. அதில் இருக்கிற அந்த ஃபில்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். அதனால் நீங்கள் லைட்டாக நீங்கள் ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இதை இப்போ கம்ப்ளீட்டாக வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக நீங்கள் வந்து உள்ளக்க பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத இடங்கள் இருக்கும். அந்த மூடி திறக்கிற இடங்கள் இருக்கும், இந்த ஃபில்டர் கனெக்ட் ஆகிருக்க இடம் இருக்கும்.
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனிக்க மாட்டோம். ஸோ அந்த இடத்துலலாம் வந்து குழ குழன்னு நிறைய தேங்கி இருக்கும். ஸோ அந்த மாதிரி டர்ட் தேங்கும் போது என்ன ஆகும்னா தண்ணியிலேருந்து அது அப்படியே பட்டு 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 நம்ம துணியிலலாம் வந்து துணியும் ஸ்மெல் அடிக்கும். ஸோ இதெல்லாம் என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக நம்ம துணியில் தான் போய் படும். ஸோ அது என்ன ஆகும்னா கடைசி வரைக்கும் அந்த ட்ரெயின் ஆகி முடிக்கிற வரைக்கும் இதே தான் சர்க்குலேட் ஆகி வந்துகிட்டே இருக்கும். அது ஒரு அசுத்தமாக ஃபீல் ஆகும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் டெய்லி துணி துவைச்சிட்டு கூட அப்பப்போ இருக்க அழுக்கு கூட நீங்கள் எடுத்துடலாம். அப்படி நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் ஆகுது இது ஒரு ஹேபிட்டாக வச்சு நம்ம வந்து ஃபுல்லாக இந்த ஃபில்டரை மட்டும் நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா துணியில் வந்து அந்த கெட்ட வாடை வந்து இருக்காது. அதுக்காக தான் மெயினாக வந்து இதை ரிமூவ் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ நிறைய பேருக்கு தெரியாது. இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுனால வாஷிங் மிஷினுடைய அந்த குவாலிட்டியும் நல்லாயிருக்கும், ஃபில்டரும் வீணாக போகாது சீக்கிரமாக. நமக்கு துணி வந்து உங்களுக்கு நல்லா ஸ்மெல் இருக்கும் துவைச்சதுக்கப்புறம். ஸோ இதை நான் இப்போ வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். இப்போ வாஷிங் மிஷின் உள்ளே எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ணுறதுக்கு பேக்கிங் சோடா எடுத்துக்கிறேன். அதே போல் வந்து அடுத்தது டிஷ்வாஷ் லிக்விட் இருக்கு இல்லையா, அது ஏதாவது ஒரு டிஷ்வாஷ் லிக்விட் எடுத்துக்கிறேன். அதே போல் இதில் கொஞ்சம் ஒயிட் வினிகர், நீங்கள் இது ஆப்பிள் சிடர் வினிகர்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, ஒயிட் வினிகர் தான் யூஸ் பண்ணணும். இது எல்லாத்தையுமே நம்ம இதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். சரிங்களா, இதில் எதுவுமே துணி எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. நம்ம அது வெறும்னேவே நம்ம வந்து தண்ணி நிரப்பி நம்ம பண்ண போகிறோம். இப்போ நான் இருக்கிற இடத்துல தண்ணி எப்போவுமே சூடாக தான் வரும். சரிங்களா, மேக்ஸிமம் சூடாக தான் வரும். அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா சுடு தண்ணியை வந்து வச்சு ஊற்றலை. இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா கதகதன்னு ஃபுல்லாக ஹை டெம்பரேச்சரில் இருக்க சுடு தண்ணியை வந்து கொஞ்சம் ஒரு அளவுக்கு அரை ட்ரம்முக்கு தண்ணி இதில் வாஷிங் மிஷினில் நிறைஞ்சதுக்கப்புறம் அதில் நீங்கள் அந்த சுடு தண்ணியை வந்து ஊற்றிடுங்க. சரிங்களா, ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாஷிங் மிஷினை ரன்னிங்கில் விடுங்க. இப்போ நான் வந்து ஒரு 6 ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா போட்டிருக்கேன். கொஞ்சம் டிஷ்வாஷர் ஓரளவுக்கு ஒரு கப்புக்கு கம்மியாக போட்டிருக்கேன். ஒரு அரை கப்புக்கு நான் வந்து வினிகரும் அதில் ஊற்றிடுறேன். ஸோ இது வந்து என்னாகும் அப்படின்னா நமக்கு உள்ளே இருக்கிற அந்த டாட்ஸ் இருக்குல்ல அந்த ட்ரம்மில் அதில் தேங்கி இருக்கிற அந்த ட்ரம்முக்கு வெளியில் இருக்கக்கூடிய அந்த ட்ரையர் ஒன்று இருக்கும், அதில் இருக்கக்கூடிய கிருமி அந்த ஸ்மெல் எல்லாத்தையுமே எடுத்துரும். இதில் நம்ம எந்த துணியுமே போடல அப்படின்றதுனால ஆட்டோமேட்டிக்காக அது என்ன ஆகிடுது அப்படின்னா டிடெக்ட் பண்ணிக்குது இவ்வளோ தான் நம்ம தண்ணி சேர்க்கணும்னு. நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ட்ரம் ஃபுல்லாக நிறையிற மாதிரி அதோடைய கவுண்டிங் வந்து நான் வச்சுடுறேன். ஸோ தட் அது என்ன ஆகும்னா ஃபுல்லாக பண்ணும்போது நான் எல்லா இடங்கள்லையுமே அது க்ளீன் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த க்ளீனிங் வந்து இப்போ நமக்கு நார்மலாக துணி துவைக்கிற மாதிரி நம்ம வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிட வேண்டியது தான். இந்த மாதிரி வாஷிங் மிஷின் டீப் க்ளீன் பண்ணுறது இருக்கு இல்லையா, உள்ள வினிகர்லாம் ஊற்றி பண்ணும்போது நீங்கள் வந்து 2 மந்த்ஸ்க்கு ஒரு தடவை அந்த மாதிரி மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி பண்ணால் ஓகே. இதை நீங்கள் வாரம் வாரம் பண்ண ஆரம்பிச்சிங்க, வினிகரெல்லாம் ஊற்றி அதில் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அந்த பேக்கிங் சோடாவும் வினிகரும் நம்மளுடைய அந்த வாஷிங் மிஷினில் உள்ளே இருக்கிற அந்த ட்ரெயின் பைப்பை வந்து டேமேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, லீக்கேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி பண்ணுறதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். மந்த்லி ஒன்ஸ் ஆர் 2 மந்த்ஸ்க்கு ஒரு தடவை நம்ம பண்ணாலே போதும் இந்த அளவுக்கு க்ளீன் பண்ணுறது. வெளியில் நீங்கள் க்ளீன் பண்ணோன்னா கண்டிப்பாக நீங்கள் வீக்லி அந்த ஃபில்டர் வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிடுங்க. ஒன்ஸ் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா அந்த வாஷிங் மிஷின் பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களால் அந்த டிஃப்ரென்ஸை ஃபீல் பண்ண முடியும். ரொம்ப சுத்தமாக நல்ல ஒரு ஸ்மெல்லோட ரொம்பவே நல்லாயிருக்கும். வாஷிங் மிஷின் க்ளீனிங் வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதில் சொல்லியிருக்க டிப்ஸ் அண்ட் க்ளீனிங் மெத்தடை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.